வணக்கம். சேகர், சென்னை திருவொற்றியூர். TVS Jupiter 125 bs6 அந்த வண்டியில் ஒரு கம்ப்ளைண்ட் இருக்குது. கஸ்டமர் பார்த்தீங்கன்னா இன்ஜின்லேருந்து அப்நார்மல் நாய்ஸ் வருது அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. ஸோ அந்த நாய்ஸ் எப்படி இருக்குன்னு முதல்ல பாருங்கள். அதன் பிறகு அந்த நாய்ஸ் வராமல் எப்படி சரி பார்க்குறோம் அப்படிங்கிறதையும் தெரிஞ்சுக்கலாம். ஆக்சிலேட்டர் ரைஸ் பண்ணும்போது பார்த்தீங்கன்னா ஒரு பெல் சவுண்டு மாதிரி வரும். ஸோ அதுதான் அந்த அப்நார்மல் நாய்ஸு. ஸோ அதை சரி பார்க்குறது எப்படின்னு பார்க்கலாம். அந்த அப்நார்மல் நாய்ஸ் இன்ஜின்லேருந்து எந்த பக்கத்துலேருந்து அந்த நாய்ஸ் வருது அப்படிங்கிறத முதல்ல கண்டுபிடிக்கிறோம். ஸோ அதுக்கப்புறம் அதை சரி பார்க்கலாம். இது ஒரு வித்தியாசமான கம்ப்ளைண்ட் தான். கிளச்சுக்குள்ளார வரக்கூடிய புஷ் வந்து அடியாக இருக்குது. ஸோ அதை மாற்றினா இந்த ஃபால்ட் சரியாயிடும். இது போன்ற ப்ராப்ளத்தை யாராவது ஃபேஸ் பண்ணியிருந்தீங்கன்னா உங்கள் வண்டிகளில் கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். ஸோ நாம் தெரிஞ்சுக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா அந்த கம்ப்ளைண்ட்டை சரி பார்த்துட்டோம். ஸோ வண்டியை இப்போ ஸ்டார்ட் பண்ணி காட்டுறேன். அந்த சவுண்டு சுத்தமாக இருக்காது, ரொம்பவே பக்காவாக இருக்கும். பார்க்கலாம். இன்ஜினோட ஆக்சிலேட்டரை அதிகப்படுத்தி காட்டுறேன். ஸோ RPM கூட வரும்போது இன்ஜின் நாய்ஸ் மீண்டும் வருதா அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கலாம். இன்ஜினிலிருந்து வந்த அப்நார்மல் நாய்ஸை முழுமையாக சரி பார்த்துட்டோம். இது போன்ற பயனுள்ள வீடியோக்களை தொடர்ந்து கொடுக்க முயற்சி பண்ணுறேன். வீடியோவை பார்த்தமைக்கு மிகவும் நன்றி. தேங்க்யூ ஃப்ரெண்ட்ஸ். நன்றி, வணக்கம், தேங்க்யூ.